வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் இனி நொடுங்கால் பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சர்வத்தமக்க ஓம் முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா ஸ்ரீசக்தி பாலகணேசன் முகநேசராட்சி வாக்களும் நினைவுலம் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்க்க போறோம். இன்னைக்கு பாடல் எண் 361. காவிப்பூவை ஏவை இகழ்வன நீலத்து ஆலகால நிகழ்வன காதி போக மோகம் அருள்வன இரு தோடார் காதில் காதி மோதி உழல் கண்ண மாயத்தார்கள் தீக பரிசன காம குரோத லோப மதம் இவை சிதையாத பாவிக்கு ஆயுவாயுவலம் வர வாலிபார்கள் போத கர்ம உபாயத்தான ஞான நெறி தனை இனிமேல் அன்பா இலக்கு ஆக்க யோக ஜப தட நேசித்து ஆரவார பரிபுரம் பாதத்து ஆளுமாறு திருவுளம் நினையாதோ கூவி கோழி வாழி என மயில் ஆலித்து ஆலகாலம் என உயர் கூலி சேனை வானமிசை தனில் விளையாட கோரத்தீர சூரனுடை வீணை பார சீரல் ஈனபதி தனி கோலகாலமாக அமர் செய்த வடிவேலா ஆவி செயல்கள் பூகம் மடல் இள பாலை தாறு கூறுபட உயர் ஆலை சோலை மேலை வயலில் உறைவோனே ஆசை தோகை மார்கள் இசை உடன் ஆடி பாடி நாடி வரு திரு ஆனை காவல் மேவி அருளிய பெருமாளை. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது ஏனபதினா ஆதி வராகம். இரண்யாக்ஷன் என்பவன் பூமியை பாயாக சுருட்டி கொண்டு கடலில் கீழ் ஒளித்தான். பூமி தேவி முறையிட திருமால் வராக ரூபம் எடுத்து இரண்யாக்ஷனை கொன்று பூமியை நிலைநிறுத்தினார். அரக்கன் இரத்தத்தை குடித்து வராக மதம் கொள்ள சிவபெருமான் முருகனை அனுப்பினார். போரில் அதாவது முருகப்பெருமான் அப்புறம் வராகமூர்த்தி அவங்களும் சிவபெருமானை பார்த்தாங்கன்றது நடந்தது. அதுக்கப்புறம் நடந்தது. அதாவது காவி பூவை ஏவை இகழ்வன கருங்குவலை பூவுடனும் அம்புடனும் ஒத்திருந்தும் மாறுபடுவன நீலத்து ஆலகால நிகழ்வன கருநீல ஆலகால விஷத்தை ஒப்பன காதி போக மோகம் அருள்வன கொல்லும் தன்மையதாய் இன்பத்தையும் காமமயக்கத்தையும் கொடுப்பன ஒரு தோடார் காதில் மோதி உழல் கண்ண இரண்டு தோடுகளை அணிந்துள்ள காதுகளை வெட்டுவன போல போய் மோதி திரியும் கண்களை கொண்டு மாயத்தார்கள் தீக பரிசன காம குரோத லோப மதம் இவை சிதையாத பாவிக்கு அப்படின்ற. அதாவது உரையற்ற உறவுகள் எப்படி நம்மள இது பண்ணா ஆசை கோபம் ஈயாமை சிறுக்கு அழியாத பாவியாக எனக்கு அதுல நான் சிக்கிக்கிட்ட எனக்கு வாயு வலம் வர வாலிப்பார்கள் போத கரும உபாயத்தான ஞான நெறிதனை ஆயிலும் பிராணவாயுவும் வலிமை வரும்படி அன்பு வைத்தவர்களுடைய அறிவோடு கூடிய தொழில்களின் உபாயத்தை காட்டும் ஞான வழியை இனிமேல் அன்பா இலக்கு ஆக யோக ஜபதப நேசித்து இனிமேல் என் மீது அன்பு வைத்து அந்த வழியை குறியாக வைத்து கொண்டு ஜபதபம் இவைகளின் அன்பு வரும்படி செய்து ஆரவார பரிபுரம் பாதத்து ஆளுமாறு திருவுளம் நினையாதோ பேரொளி செய்யும் சிலம்பு அணிந்த உன் திருவடியில் என்னை ஆண்டு கொண்டு ஆளுமாறு நினைத்து அருளக்கூடாதோ கூவி கோழி வாழி என மயில் ஆலித்து ஆலகாலம் என உயர் கோழியானது கூவி வாழிய என்று வாழ்த்தி மயில் ஆரவாரம் செய்து விஷம் போல உயர்ந்து விளங்க கூலி சேனை வானம் இசை தன்னில் விளையாட சிவ கணங்களாகிய பூதகண சேனைகள் வானில் விளையாட கோரத்தீர சூரனுடை வினைபார அச்சம் தருபவனும் சீரனுமான சூரனுடைய முயற்சி சிந்தி அழிய சீரல் ஏனபதி தனை கோல காலமாக அமர் செய்த வடிவேலா சீறி பெருங்கோபத்துடன் வந்த ஆதி வராகத்தை
அவங்க வந்து அவங்க சாந்தமானாங்க. ஆவி, சேல்கள் போக மடல் இல்ல பாலை தாறு கூறுபட குளத்தில் உள்ள சேல் மீன்கள் சமூக மரத்தின் இடுகளாகிய இளம் பாலைகளின் குலைகள் பிளவுபடும்படி உயர் ஆலை சோலை மேலே வயலிலே உறைவோனே, உயர்ந்து பாயும் கரும்புகள் நிறைந்த சோலையைக் கொண்ட மேலை வயலூர் என்னும் தலத்தில் வீற்றிருப்பவனே, ஆசை தோகைமார்கள் இசையுடன் ஆடி பாடி நாடி வருதிரு ஆனைக்காவில் மேவி அருளிய பெருமாளே. ஆசை நிரம்பிய பெண்கள் இசை பாடிக் கொண்டு விரும்பி வந்து விளங்குகின்ற திருவானைக்கா என்னும் ஊரில் விருப்பத்துடன் வீற்றிருக்கும் பெருமாளே. என்ன சொல்றாருன்னா, உயராலை சோலை மேலை வயலில் உறைவோனே, உயர்ந்து பாயும் கரும்புகள் நிறைந்த சோலையைக் கொண்ட மேலை வயலூர் என்னும் தலத்தில் வீற்றிருப்பவனே, ஆசை தோகைமார்கள் இசையுடன் ஆடி பாடி நாடி ஆசை நிரம்பிய பெண்கள் இசை பாடிக்கொண்டு விரும்பி வந்து வணங்குகின்ற திருவானைக்காவில் மேவி அருளிய பெருமாளே. திருவானைக்கா என்னும் ஊரில் விருப்புடன் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷா பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உருவாய் அருவாய் உலதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் வீராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் நல்வாய் கவனே. ओम कुंडलिनी पुरोसनी संडमुंडनासनी पंडितस्य मनोमणि वराहि नमस्तुते अष्टलक्ष्मी सर्वज्ञ अष्टदारिते नासनी इष्टकाम प्रदायिनी वराहि नमस्तुते. எல்லா புகழும் வாராய்க்கு, எல்லா புகழும் முருகருக்கு. மாமேகம் சரணமஜ பூவராக பெருமலை முக்காலத்தில் ஜெயம். அம்மையப்பன் துணை. நன்றி அம்மா.